இன்றைய திருப்பலி கருத்துக்கள். தீப்தி, விக்னேஷ், ஆன்யா அவர்களின் நன்றி அறிதலாகும். சகாயராஜ், அக்ஸிலியா அவர்கள் குடும்பத்திற்கு இறைவன் செய்த நன்றிக்கு நன்றி அறிதலாகும். அவர்கள் உடல் நலத்திற்காகவும். மெர்சி, பெனிட்டா, செல்வராஜ், ஹெமி அவர்களின் நன்றி அறிதலாகும். உமா, அமல் அவர்களின் சுகப்பிரசவத்திற்காகவும். வினோலாவுக்கு நல்ல வரன் அமைந்த திருமணம் நடைபெறவும். ஆஷா, ரபேல் அவர்களின் குடும்ப கருத்து நிறைவேறவும். அந்தோனிசாமி, மார்டின், சுசேராஜ் அவர்களின் குடும்ப நலனுக்காகவும். எட்வின், எலிஷா நல்ல முறையில் படிக்கவும். ஜான், லாரா அவர்களின் குடும்பத்தின் நலனுக்காகவும் நன்றி அறிதலாகும். மரிய பிரகாசம், சௌரியம்மாள், சபரிமுத்து, சபரியான், மரியாயி, தாவிது, அந்தோனிசாமி, சிலுவை மேரி அவர்களின் ஆன்ம இளைப்பாட்சிக்காகவும். ரபேல், குழந்தை மேரி, அந்தோனிமுத்து, தேவசகாயம், மரியா, அல்போன்ஸ் மேரி அவர்களின் ஆன்ம இளைப்பாட்சிக்காகவும். தெரேசா அவர்களின் குடும்ப நலனுக்காகவும். குழந்தைகள் நல்ல முறையில் படிக்கவும் தொழில் முன்னேற்றத்திற்காகவும். லூர்துநாதன், மரிய சாந்தி அவர்களின் நன்றி அறிதலாகவும். அவினாஷ் நல்ல முறையில் வேலையில் நிலைத்து நிற்கவும். ஸ்டெல்லா, பென்ஜமின் அவர்களின் ஆன்ம இளைப்பாற்றிற்காகவும். ஷீலாவுக்கு நல்ல முறையில் ஆப்ரேஷன் நடக்கவும் குடும்ப நலனுக்காகவும். லூகாஸ், மேரி குடும்ப நன்றி அறிதலாகவும். வில்லியம், சூசன், கிறிஸ்டினா குடும்ப கருத்து நிறைவேறவும் நன்றி அறிதலாகும். ஜேசுராஜ், சித்ரா, ஜெனிஃபர் அவர்களின் குடும்ப நலனுக்காகவும் நன்றி அறிதலாகும். கேப்ரியேல், வெரோனிகா அவர்களின் குடும்ப கருத்து நிறைவேறவும் நன்றி அறிதலாகும். ஆரோக்கியசாமி, ரெஜினா அவர்களின் ஆன்ம இளைப்பாற்றிற்காகவும். ஜார்ஜ், மேரி குடும்பத்திற்கு இறைவன் செய்த அனைத்து நன்மைகளுக்கு நன்றி அறிதலாகும். குமார், சலேசியா குடும்பத்தினர்களுக்கு நன்றி திருப்பலியாகவும். செபஸ்டின், விஜயசமித் குடும்ப முன்னேற்றத்திற்காகவும். நினைத்த காரியம் நல்ல முறையில் நடைபெற வேண்டியும். தர்ஷன், வர்ஷன் நல்ல உடல் ஆரோக்கியத்துடனும் இறை பற்றுதலுடனும் வாழ்வும் வளரவும் வேண்டி ஒப்புக் கொடுக்கிறார்கள். ஜோசப், ஜிவி குடும்பத்திற்கு புனித சவேரியார் வழியாக இறைவன் செய்த நன்மைகளுக்கு நன்றி அறிதலாகவும் குடும்பத்தில் இறை ஆசீர் கிடைக்க வேண்டியும். ரோஹன் குடும்பத்திற்கு இறைவன் செய்த நன்மைகளுக்கு நன்றி அறிதலாகவும் நற்சுகம் கிடைக்க வேண்டியும். சுமிதா, ஜசில் குடும்பத்திற்கு புனித சவேரியார் வழியாக இறைவன் செய்த அனைத்து நன்மைகளுக்கு நன்றி அறிதலாகும். அனைவருக்கும் நற்சுகமும் இறை ஆசிரும் கிடைக்க வேண்டியும். வயலட், பீட்டர் குடும்ப நலனுக்காகவும் நல்ல உடல் சுகத்திற்காகவும் குழந்தைகளின் நல் வாழ்விற்காக வேண்டியும். ஜெனிஃபர் அவர்களுக்கு நல் வாழ்விற்காகவும் உடல் உள்ள சுகத்துக்கு வேண்டியும். அஸ்வினி, சுரேஷ் குடும்ப நலனுக்காகவும் மகனுக்கு மருத்துவ சீட் கிடைக்கும்படியாகவும் குழந்தைகளின் கல்விக்காகவும் உடல் உள்ள ஆரோக்கியத்திற்காகவும் வேண்டியும். ஜோஸ்பின், ஜோசப் குடும்ப கருத்துக்கள் நிறைவேறவும் மகளின் நற்படிப்புக்காகவும் நல்வாழ்விற்காகவும். ராதா, நாயகு குடும்ப நலனுக்காகவும் உடல் உள்ள ஆரோக்கியத்திற்காகவும் தேவன் செய்த அனைத்து நன்மைகளுக்கு நன்றி அறிதலாகவும். ஜான், சிந்தியா குடும்ப நன்றியாகவும் நல்ல உடல் நலம் வேண்டியும். மரியா, மைக்கேல் ராஜ் குடும்பத்தினர் நன்றி வழியாகவும் மகளுக்கு நல்ல வரம் வேண்டியும். பிள்ளைகள், பேரக்குழந்தைகள் ஞானத்திலும் தெய்வபயத்திலும் வளரவும் தொழிலை ஆசிர்வதிக்கும்படியாக வேண்டியும். ராணி, பிரவீன் குடும்பத்திற்கு இறைவன் செய்த நன்மைகளுக்கு நன்றி அறிதலாகும். பிரான்சிஸ், பில்லி, நான்சி, கிளைட்டன், அந்தோனிதாஸ், ரோசாரி, பெர்ட்ரம் குடும்பத்தில் மரித்த அனைத்து ஆன்மகளுக்காகவும் யாரும் நினையாத ஆன்மகளுக்காகவும் நித்திய இலைப்பாற்றி தர வேண்டி ஒப்புக்கொள்கிறார்கள். மேரி, ஆஸ்டின் ஆன்ம இலைப்பாற்றிற்காகவும் ஒப்புக்கொடுக்கிறார்கள். மேலும் இங்கு குழுமியுள்ள அனைத்து கிறிஸ்துவ குடும்பங்களுக்காகவும் வேண்டிக் கொள்வோம். பரலோகத்தின் பிதாவே, உம்முடைய நாமம் ரட்சிக்கப்படுவதாக, உம்முடைய ராஜ்யம் வருக, உம்முடைய சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்களுக்கு இன்று அடித்தருளும், எங்களை தின்மை செய்தவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும், எங்களை சோதனை விழப்படாதையும் தீமைந்து ரட்சித்தருளும். ஆமேன். அருள் நிறைந்த மரியை வாழ்க, கர்த்தருடனே பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாக இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக. வருகின்ற திருப்பவனே
அனைவரையும் இந்த புனித சவேரியாரின் நவநாள் திருப்பலியில் பங்கெடுக்க அன்புடன் அழைக்கின்றேன். இந்த திருப்பலியில் தகுந்த முறையில் பங்கெடுக்கவும், இந்த இறைவனின் பிரசன்னத்தை இந்த புனித தலத்தில் உணர்ந்தவர்களாய் நம்மையே அவரிடம் அர்ப்பணித்து இந்த திருப்பலியை துவங்குவோம். தந்தை மகன் தூயாவியின் பெயராலே நம் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் அருளும் கடவுளின் அன்பும் தூய ஆவியின் நட்புறவும் உங்கள் அனைவரோடும் இருப்பதாக. திருப்பலி முன்னுரை. இன்று இயேசு கிறிஸ்து அனைத்து உலக அரசர் பெருவிழா. இந்த பெருவிழாவிற்கு பெருமை சேர்க்கும் விதமாக நமது கத்தோலிக்க திருச்சபை இந்தியாவில் 2025ஆம் ஆண்டை சாதாரண ஜூபிலி ஆண்டாக அறிவித்து இன்று அந்த ஜூபிலி ஆண்டிற்கான ஆயத்தத்தை முறைப்படி துவங்குகிறது. ஜூபிலி ஆண்டான 2025 நமது இயேசுவின் 2025வது பிறந்த நாளை நினைவூட்டுகிறது. இயேசு ராஜாவாக இருந்த போதிலும் அவருடைய அரசாட்சி ஒரு நல்ல மேய்ப்பனை போன்றது. அந்த மேய்ப்பன் ஏழை எளிய மக்களையும் சிற்றென்று போன மக்களையும் தேடி சென்றார். காணாமல் போனது ஒரு ஆடுதான் என்றாலும் மீதி 99 ஆடுகளையும் விட்டுவிட்டு காணாமல் போன அந்த ஆட்டை தேடி கண்டுபிடித்த பிறகு கிடைக்கும் மகிழ்ச்சி விவரிக்க முடியாதது. புனித பிரான்சிஸ் சவேரியார் இந்த உலகில் பேரும் புகழும் அடைய வேண்டும் என்ற தனது லட்சியத்தினால் காணாமல் போன ஆடு ஆனார். ஆனால் புனித இக்னேஷியஸ் லாய்லா மூலம் நல்ல மேய்ப்பரான நமது இயேசு அவரை தேடிச் சென்று அவரை மீண்டும் தமது ஆட்டு தொழுவத்தில் சேர்த்தார். அதன் பிறகு சவேரியாரும் இயேசுவின் மறை பணியாளர்களில் ஒருவராக மாறினார். நாம் அனைவரும் நம் வாழ்வில் ஏதோ ஒரு கட்டத்தில் காணாமல் போன ஆடுகளாக இருந்திருக்கிறோம். இன்று நல்ல மேய்ப்பனாகிய இயேசு நம்மை தேடி வருகிறார். நம்மையும் காணாமல் போன அந்த ஆடுகளை தேடிச் செல்ல அழைக்கிறார். தொலைந்து போன அந்த ஆடுகளை கண்டுபிடித்து அவர்களுடன் அன்புடனும் அக்கறையுடனும் நாம் நடந்து கொள்ள வேண்டிய அருளை நமக்கு தரும்படி நற்கருணையில் வீற்றிருக்கும் நம் இறைவனை நோக்கி இத்திருப்பலியில் மன்றாடுவோம். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, நாம் புனித சவேரியாரின் நவநாள் திருப்பலியில் பங்கெடுக்க வந்துள்ளோம். நாமும் அவரை போல் வாழவும் அதன் மூலம் இறைவன் இயேசு செய்ததைப் போல் அவருக்கு இறைவன் இயேசுவுக்கு உகந்தவர்களாய் வாழவும் இந்த திருப்பலியில் சிறப்பாக ஜெபிப்போம். புனித சவேரியாரை பின்பற்றுபவர்களாக இறைவன் இயேசுவின் காலடிகளை தொடர்ந்து நாமும் அந்த பாதையில் சென்று இறைவனுக்கு உகந்தவர்களாய் வாழ நாம் இந்த திருப்பலியில் ஜெபிப்போம். அவ்வாறு வாழ நமக்கு எதிராக இருக்கின்ற குற்றம் குறைகளையும் நமது பாவங்களையும் நினைத்து அதற்காக மனம் வருந்தி இறைவனிடமும் ஒருவரிடம் மன்னிப்பு வேண்டுவோம். எல்லாம் வல்ல இறைவனிடமும் சகோதர சகோதரிகளே உங்களிடமும் நான் பாவி என்று ஏற்றுக்கொள்கிறேன். ஏனெனில் என் சிந்தனையாலும் சொல்லாலும் செயலாலும் கடமையில் தவறியதாலும் பாவங்கள் பல செய்தேன். என் பாவமே என் பாவமே என் பெரும் பாவமே. ஆகையால் எப்பொழுதும் கன்னியான தூயமரியாதையும் வானதூத புனிதர் அனைவரையும் சகோதர சகோதரிகளே உங்களையும் எனக்காக வேண்டிக் எனக்காக வேண்டிக் கொள்ளும் என்றார். எல்லாம் உள்ள இறைவன் நம் மீது இரக்கம் வைத்து நம் குற்றங்குறைகளை மன்னித்து நம்மை நிலை வாழ்வுக்கு அழைத்துச் செல்வாராக. ஆமென். Me
மன்றாடுவோமாக. எல்லாம் வல்ல இறைவா, அனைத்திற்கும் அரசரான அன்பார்ந்த உம் திருமகனால் யாவற்றையும் புதுப்பித்து ஒன்று சேர்க்க திருவுளமானி. அடிமை நிலையிலிருந்து விடுதலை அடைந்த படைப்பனைத்தும் மகத்துவமிக்க உமக்கு பணிபுரியவும் உம்மையே முடிவின்றி புகழ்ந்தேத்தவும் தயவாய் அருள் புரியும். உம்மோடு வாழும் கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகிறோம். முதல் வாசகம். எசேக்கியேல் நூலிலிருந்து வாசகம். அதிகாரம் 34, இறைவசனங்கள் 11 முதல் 12 முடிய மற்றும் 15 முதல் 17 முடிய. எனவே தலைவராகிய ஆண்டவர் இவ்வாறு கூறுகிறார்: நானே என் மந்தையை தேடி சென்று பேணி காப்பேன். ஓர் ஆயன் தன் மந்தையினின்று சிதறுண்ட ஆடுகளை தேடி செல்வது போல நானும் என் மந்தையை தேடி போவேன். மப்பும் மந்தாரமுமான நாளில் அவற்றை எல்லா இடங்களில் நின்றும் மீட்டு வருவேன். நானே என் மந்தையை மேய்த்து இளைப்பாற செய்வேன் என்கிறார் தலைவராகிய ஆண்டவர். காணாமற் போனதை தேடுவேன், அலைந்து திரிவதை திரும்ப கொண்டு வருவேன். காயப்பட்டதற்கு கட்டு போடுவேன், நலிந்தவற்றை திடப்படுத்துவேன். ஆனால் கொழுத்தவற்றை வலிமையுள்ளதையும் அழிப்பேன். எனவே இவ்வாறு நீதியுடன் அவற்றை மேய்ப்பேன். எனவே தலைவராகிய ஆண்டவர் இவ்வாறு கூறுகிறார்: உன்னை பொறுத்தவரை என் மந்தையே, நான் ஆட்டுக்கும் இடையேயும் ஆட்டுக்கிடாய்களுக்கும் வெள்ளாட்டுக்கிடாய்களுக்கும் இடையேயும் நீதி வழங்குவேன். இது ஆண்டவர் வழங்கும் அருள்வாக்கு. ஆண்டவரே,
இரண்டாம் வாசகம். திருத்தூதர் பவுல் கொரிந்தியருக்கு எழுதிய முதல் திருமுகத்திலிருந்து வாசகம். அதிகாரம் 15, இறைவசனங்கள் 20 முதல் 26 வரை மற்றும் 28. ஆனால் இப்போதோ இறந்த கிறிஸ்து உயிருடன் எழுப்பப்பட்டார். அவரே முதலில் உயிருடன் எழுப்பப்பட்டார். இது அனைவரும் உயிருடன் எழுப்பப்படுவர் என்பதை உறுதிப்படுத்துகிறது. ஒரு மனிதர் வழியாக சாவு வந்தது போல ஒரு மனிதர் வழியாகவே இறந்தோர் உயிர்த்தெழுகின்றனர். ஆதாமை முன்னிட்டு அனைவரும் சாவுக்குள்ளானது போல கிறிஸ்துவை முன்னிட்டு அனைவரும் உயிர் பெறுவர். ஒவ்வொருவரும் அவரவர் முறை வரும்போது உயிர் பெறுவர். கிறிஸ்துவே முதலில் உயிர் பெற்றார். அடுத்து கிறிஸ்துவின் வருகையின் போது அவரை சார்ந்தோர் உயிர் பெறுவர். அதன் பின்னர் முடிவு வரும். அப்போது கிறிஸ்து ஆட்சியாளர், அதிகாரம் செலுத்துவோர், வலிமையுடையோர் ஆகிய அனைவரையும் அழித்துவிட்டு தந்தையாகிய கடவுளிடம் ஆட்சியை ஒப்படைப்பார். எல்லா பகைவரையும் அடிபணிய வைக்குமாறு அவர் ஆட்சி செய்தாக வேண்டும். சாவே கடைசி பகைவன், அதுவும் அழிக்கப்படும். அனைத்துமே மகனுக்கு அடிபணியும் போது தமக்கு அனைத்தையும் அடிபணியச் செய்த கடவுளுக்கு மகனும் அடிபணுவார். அப்போது கடவுளே அனைத்திலும் அனைத்துமாய் இருப்பார். இது ஆண்டவரின் அருள்வாக்கு. ஆண்டவர் உங்களோடு இருப்பராக. புனித மத்தேயு எழுதிய நற்செய்தியிலிருந்து வாசகம். இயேசு கூறியதாவது: வானத்துதர் அனைவரும் புகழ்பாடு, மானிட மகன் மாட்சியுடன் வரும்போது தம் ஆட்சிக்குரிய அரியணையில் வீட்டிருப்பார். எல்லா மனிதாரும் அவர் முன்னிலையில் ஒன்று கூட போது ஓர் ஆயர் செம்மறி ஆடைகளையும் வெள் ஆடைகளையும் வெவ்வேறாக பிரித்தெடுப்பார். செம்மறி ஆடைகளை வலப்பக்கமும் வெள்ளாடைகளை இடப்பக்கமும் நிறுத்தும்போது அம்மக்கள் அவர் வேறு வேறாக பிரித்திருப்பார். பின்பு அரியணையில் வீட்டிருக்கும் அரசர் தம் வலப்பக்கத்தில் உள்ளவரை பார்த்து, என் தந்தை என்னிடம் கூறியதாவது: ஆட்சி பெற்றவர்களே, வாருங்கள். உலகம் தோன்றியது முதல் உங்களுக்காக ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கும் ஆட்சியை உமக்காக பெற்றுக்கொள்ளுங்கள். ஏனெனில் நான் பசியாயிருந்தேன், நீங்கள் எனக்கு உணவு கொடுத்தீர்கள். தாகமாயிருந்தேன், என் தாகத்தை தணித்தீர்கள். அந்நியனாய் இருந்தேன், என்னை ஏற்றுக்கொண்டீர்கள். நான் ஆடையின்றி இருந்தேன், நீங்கள் என்னை ஆடை அணிவித்தீர்கள். நோயுற்று இருந்தேன், என்னை கவனித்துக் கொண்டீர்கள். சிறையில் இருந்தேன், என்னை தேடி வந்தீர்கள் என்பார். அதற்கு நேர்மையானவர்கள், ஆண்டவரே, எப்பொழுது உண்மை பசியோடாகவும் கண்டு உணவளித்தோம்? அல்லது
தாகம் உள்ளவராக கண்டு உமக்கு தாகத்தை தணித்தோம். எப்பொழுதும் உமது அந்நியராக கண்டு ஏற்றுக்கொண்டோம், அல்லது ஆடை இல்லாதவராக கண்டு ஆடை அணிவித்தோம் என்பார். அதற்கு அரசர், மிக சிறிய சகோதரிகளுக்கு நீங்கள் செஞ்சதெல்லாம் நீங்கள் எனக்கு செய்தீர்களே என்றார். பின்பு இடப்பக்கத்தில் உள்ளவரை பார்த்து, சபிக்கப்பட்டவர்களே, என்னிடம் இருந்து அகன்று போங்கள். அழகிக்கும் அதன் தூதர்களுக்கும் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கின்ற அணையாத நெருப்புக்குள் செல்லுங்கள். ஏனெனில் நான் பசியாயிருந்தேன், நீங்கள் எனக்கு உணவு கொடுக்கவில்லை. தாகமாயிருந்தேன், என் தாகத்தை தணிக்கவில்லை. நான் அந்நியனாயிருந்தேன், நீங்கள் எனக்கு ஏற்றுக்கொள்ளவில்லை. ஆடையின்றி இருந்தேன், நீங்கள் என்னை ஆடை அணிவிக்கவில்லை. நோயுற்றதாகவும் சிறையிலையும் என்னை கவனித்துக் கொள்ளவில்லை என்பார். அதற்கு அவர், ஆண்டவரே, எப்பொழுது நீர் பசியாகவோ தாகமாகவோ அந்நியனாகவோ ஆடையின்றியோ நோயுற்றோ சிறையிலேயோ இருக்க கண்டோம், உமக்கு தொண்டு செய்யவில்லையோ என்று கேட்பார்கள். அப்பொழுது அவர், மிக சிறியோருக்கு நீங்கள் செய்தது எல்லாம் எனக்கே என்று அவர் கூறியது. இவர்கள் முடிவில்லா தண்டனை அடையவும் நேர்மையுற்றவர்கள் நிலை வாழ்வு பெறவும் செல்வார்கள் என்றார். இது ஆண்டவர் வழங்கும் நற்செய்தி. கிறிஸ்துவில் எனதர்மை சகோதர சகோதரிகளே, தூய சவேரியாரின் பக்தர்களே, இன்றைய நாளிலே நமக்கு கொடுக்கப்பட்டுள்ள தலைப்பானது, நாம் சிந்திக்க வேண்டிய தலைப்பானது, தூய சவேரியாரை போல ஆண்டவரின் மீது நம்பிக்கை கொண்டு தொலைந்து போன ஆன்மாக்களை தேட நாம் முயற்சிப்போம் என்ற தலைப்பிலே நாம் சிந்திக்க அழைக்கப்பட்டுள்ளோம். இந்த தலைப்பிலே ஒரே ஒரு வார்த்தை மட்டும், அதாவது 2 வார்த்தைகள், தொலைந்து போன ஆடு, இந்த 2 வார்த்தைகளை மட்டும் சிந்திக்க நான் உங்களை அழைக்கின்றேன். இந்த உலகத்திலே தொலைந்து போன ஆடுகள் யார்? நாமெல்லாம் தொலைந்து போன ஆடா அல்லது மந்தையில் உள்ள ஆடா என்பதை பற்றி சிந்திப்போம். இந்த சிந்தனையை உங்களுக்கு எடுத்துக்கூற ஒரு எடுத்துக்காட்டை, ஒரு கிறிஸ்துவ குடும்பத்தில் நடந்த ஒரு எடுத்துக்காட்டை உங்கள் முன்பாக வைக்கின்றேன். அதாவது கிறிஸ்துவ குடும்பம், ஒரு பக்தியில் வளர்ந்த ஒரு குடும்பம், தினமும் ஜெபம் செய்கின்ற குடும்பம். சிறு பிள்ளைகளாக இருக்கின்ற பொழுது, அவர்கள் குழந்தைகள், ஒரு பையன் ஒரு பொண்ணு, சிறு குழந்தைகளாக இருக்கின்ற பொழுது அவர்களுடைய பெற்றோர்களுடன் இணைந்து குடும்ப ஜெபம் செய்கின்ற ஒரு குடும்பம். அந்த பிள்ளைகள் வளர்கின்ற பொழுது அவர்களுக்கு தேவையான அனைத்து தேவைகளையும் பூர்த்தி செய்ய அவர்களுடைய பெற்றோர்கள் முனைப்பாக இருக்கின்றார்கள். அவ்வாறு முனைப்பாக இருக்கின்ற பொழுது சிறிது சிறிதாக அவர்களுடைய ஆன்மீக வளர்ச்சி, அதாவது ஜெப வாழ்க்கையை அவர்கள், இந்த குழந்தைகள் விட்டு விடுவதை அவர்கள் கவனிக்கின்றார்கள். இருந்தாலும் அவர்கள் எண்ணுவது என்னவென்றால், பிள்ளைகள் தானே, வளர்ந்தால் சரியாகி விடுவார்கள் என்று சொல்லி வளர்க்கின்றார்கள். சிறு காலம் செல்கின்றது, பிள்ளைகள் காலேஜ் படிப்பை தொடர்ந்து படிக்கின்றார்கள். அப்பொழுது அவர்களுக்கும் பெற்றோர்களுக்கும் இடையே உள்ள அந்த உறவானது, அதிலே ஒரு விரிசல் வருகின்றது. அதாவது பிள்ளைகளின் எதிர்பார்ப்புகளை பெற்றோர்களால் சந்திக்க முடியவில்லை, அதாவது அவர்களால் பூர்த்தி செய்ய முடியவில்லை. இப்பேற்பட்ட ஒரு காலகட்டத்திலே அவர்களால் என்ன செய்வது என்று தெரியவில்லை. அவர்கள் எடுத்து கூறி பார்க்கின்றார்கள், அப்பா இது செய்கிறது தப்பு, நீ இப்படி உன் ஃப்ரெண்ட்ஸ் கூட ராத்திரி சேர்ந்து சுற்றுறது தப்பு, இந்த தவறான செயல்களை செய்வது தப்பு என்று சொல்லி பார்க்கின்றார்கள். ஆனால் அதை கேட்கின்ற மனநிலை அவர்களுக்கு இல்லை, அந்த பையனுக்கு இல்லை. இந்த பெண்ணை பார்த்தால் அவள் அந்த சிறுமி தினமும் இரவு யாருடனோ சேட் செய்கிறார்கள், மொபைலில் இருக்கின்றார்கள், படிப்பதற்கான ஆர்வம் இல்லை. இப்பேற்பட்ட ஒரு மனநிலையிலே இந்த கிறிஸ்தவ குடும்பம் மட்டுமே, இந்த பெற்றோர்கள் மட்டுமே ஜெபம் செய்து கொண்டிருக்கின்றார்கள். நாளடைவில் அவர்களுக்கும் மனசோர்வு வருகின்றது. அவர்கள் செய்கின்ற ஜெபங்களும் கூட, அதையும் கூட விட்டு விடுகிறார்கள். ஏனென்றால்
பெற்றோர்களுக்குள்ளேயே, அந்த பெற்றோர்களுக்குள்ளே, அதாவது கணவன் மனைவிக்குள்ளே ஒரு விரிசல் வருகின்றது. அவர்கள் மீது ஒருவர் நம்பிக்கை இல்லை, சண்டை சச்சரவு வருகின்றது, குடும்பத்திலே அமைதி இல்லை. இப்பேற்பட்ட குடும்பங்கள் பல நமது கிறிஸ்தவ சமுதாயத்திலே உள்ள நண்பார்ந்தவர்களே. தினமும் நான் கோவிலுக்கு வருவோம், ஜெபம் செய்வோம், இருந்தாலும் இப்பேற்பட்ட பிரச்சனைகள் நிறைய உள்ளன. அனைவரும் கேட்கின்ற கேள்வி என்னவென்றால், என்ன சொல்யூஷன், என்ன ஒரு தீர்வு, யாரு கொடுப்பா? ஃபாதர்ஸ் கொடுப்பாங்களா, திரு அவை கொடுக்குமா, சமுதாயம் கொடுக்குமா என்று தேடுகின்ற ஒரு மனநிலை வந்து விட்டது அன்பார்ந்தவர்களே. அந்த குடும்பத்தை தொடர்ந்து சொல்ல விரும்புகின்றேன். அப்பொழுது ஒரு நாள் இவ்வாறு நடக்கின்றது. அதாவது அந்த பையன் ட்ரக்ஸ் விற்கின்ற பொழுது மாட்டிக்கொண்டு சிறைச்சாலையில் இருக்கின்றான், கெட்ட நண்பர்களுடன் சேர்ந்து. அந்த பையனை மீட்டெடுக்க தந்தையும் தாயும் விரைந்து செல்கின்றார்கள். விரைந்து சென்று விட்டு வருகின்ற பொழுது வீட்டிலே அந்த மகள் சூசைடு, அதாவது தனது வாழ்க்கையை அழித்து விடுகின்றார். அப்பொழுதுதான் இவர்களுக்கு தோன்றுகின்றது, அவர்களுடைய வாழ்க்கையில என்ன நடந்தது என்பதை அறிவதற்கு கூட நமக்கு நேரம் இல்லையே. அவ்வாறு அறிந்திருந்தால் இருவருடைய வாழ்க்கையும் நாம் காப்பாற்றியிருக்கலாமே என்ற ஒரு கேள்வி அவர்களுடன் எழும்புகின்றது. இது ஒரு கதை ஒன்று, கொஞ்சம் இந்த மனதை புண்படுத்தக்கூடிய கதை, உண்மையாக நடந்த சம்பவம் தான் இது. இருந்தாலும் அன்பார்ந்தவர்கள், நாம் கற்றுக்கொள்வது அனைவருமே ஒரு நல்ல ஆயனை தேடுகின்றோம். அனைவருமே ஒரு நல்ல ஆயனை தேடுகின்றோம். அதைத்தான் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து இன்றைய நற்செய்தியிலே நமக்கு உணர்த்துகின்றார். என்னவென்றால், ஆடுகளை முதல் வாசகத்திலும் நாம் பார்க்கின்றோம், ஆடுகளையும் அந்த ஆடுகளும் இடையே உள்ள தொலைந்து போன ஆடுகளையும் நான் தேடி மீட்டு எடுப்பேன், அவர்களுக்கு மப்பும் மந்தாரமான அந்த நாட்களிலே அவர்களை நான் புல்வெளிக்கு எடுத்துச் செல்வேன் என்கிறார். அதாவது நமக்காக உழைக்கின்ற ஒரு ஆயன், நமது தேவையை அறிந்த ஒரு ஆயன், நமது வாழ்க்கையில என்ன நடக்கின்றது என்பதை உணரக்கூடிய ஒரு ஆயன், அந்த ஒரு நல்ல ஆயனாக இயேசு கிறிஸ்து இருக்கின்றார். எனவே நமக்கும், ஆடுகளாய நமக்கும் நமது ஆயனாக இயேசு கிறிஸ்துவுக்கும் உள்ள இணைப்பு இது மட்டுமே. ஏனென்றால் அவர் நம்மீது அக்கறை கொண்டுள்ளார். எவ்வாறு என்றால் அன்பார்ந்தவர்களே, இந்த முதல் வாசகத்தை நாம் எடுத்துக்கொண்டோம் என்றால், ஆயர்களை கடவுள் அனுப்பினார் ஒரு தலைவர்களாக. அவர்கள் தங்களுடைய பணியை செய்யவில்லை, they did not do their responsibility well. அப்பொழுதும் அவர் மனம் சோரவில்லை, நீதி தலைவர்களை அனுப்புகின்றார், அவர்களும் தவறு இழைக்கின்றார்கள், மக்களை பேணி காப்பதில்லை. அது மட்டுமல்லாமல் அவர் பல நபர்களை அனுப்பி இவ்வாறு மக்களை மீட்டெடுக்க, மக்களுக்கு உதவி செய்ய, மக்களுக்கு நல்ல வழிகாட்டிகளை அவர் அனுப்பி வைக்க முயற்சி செய்கின்றார். அதைத்தான் நாம் பார்ப்போம். அவ்வாறு அவர்கள் தவறுகின்ற பொழுது ஆண்டவரே முன்னின்று அவர்களை மீட்டெடுப்பார். அதை மோயிசனுடைய வாழ்க்கையில் நாம் பார்க்கின்றோம். அப்பொழுது மக்கள் அவருடைய மீட்பை கண்டடைகின்றார்கள். சூசன் அவருடைய தனிப்பட்ட வாழ்க்கையிலே நாம் பார்க்கின்றோம். இளம் பெண்மணி அவர்களுடைய வாழ்க்கையிலே நடந்த சோதனையிலிருந்து அவரை மீட்டெடுக்கின்ற அந்த தருணத்தை பார்க்கின்றோம். இவ்வாறு தேவைப்படுகின்ற நேரத்திலே கடவுள் தாமே முன் வந்து தனது மந்தைகளை பேணி காக்கவும் மீட்டெடுக்கவும், அந்த தொலைந்து போன ஆடுகளை தன்னுடன் சேர்க்கவும் அவர் முயற்சிக்கின்றார். இந்த அன்பான பண்பை நாம் ஒரு அருமையான தலைவர், நல்ல ஆயன் இயேசுவினிடம் நாம் பார்க்கின்றோம். எனவே தான் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து இந்த பூமியிலே வளர்ந்த பொழுது அவரை சுற்றியே ஒரு கூட்டம் வந்து கொண்டே இருந்தது. அவர்களுடைய தேவைகளை சந்திக்கின்ற ஒரு நண்பராக ஆண்டவரை சந்தித்தார்கள், இயேசுவை சந்தித்தார்கள். அவ்வாறு ஒவ்வொரு நேரமும் அங்கே அற்புதம் நடந்தது. ஒரு நல்ல தலைவரை சந்திக்கின்ற பொழுது அவர்களுடைய தேவையை மாற்றப்படுகின்றது, அவர்களுடைய வாழ்க்கை மாறுகின்றது, நல்ல ஒரு வாழ்க்கையை அவர் அமைத்து தருகின்றார். இதுதான் நல்லாயன் இயேசு கிறிஸ்து. இந்த நற்செய்தியை நாம் பார்த்தோம் என்றால் பல நேரங்களிலே நான் என்ற ஒரு வார்த்தையை பயன்படுத்தப்பட்டுள்ளது. நான் எனது மந்தையை பேணி காப்பேன், நான் அவர்களுக்கு ஒரு நல்ல ஆயனாக இருப்பேன், நான் முன்னின்று வழி நடத்த, இதே போன்ற வார்த்தைகளை நாம் பார்க்கின்றோம். ஏனென்றால் ஆண்டவர் நம் மீது அவ்வளவு அன்பு கூர்ந்துள்ளார். இந்த வாசகங்களை நாம் சிந்திக்கின்ற பொழுது நமக்கு எழும்புகின்ற ஒரு கேள்வியானது, எனது கடமை என்ன? வாட் ஐ ஹேவ் டு டூ? ஸ்நாபகர்லப்பருடைய திருமுழுக்கு யோவானுடைய அவர்களுக்கு திருமுழுக்கு கொடுக்கின்ற பொழுது அவர்கள் மக்கள் வந்து கேட்டது, நாங்கள் என்ன செய்ய வேண்டும்? திருமுழுக்கு பெறதுக்கு நாங்கள் என்ன செய்ய வேண்டும்? அதே போன்று நாம் இன்று இந்த திருவிழாவை கொண்டாடுகின்ற இந்த வேளையிலே நாம் கேட்கின்ற கேள்வி, நான் என்ன செய்ய வேண்டும்? என்னுடைய கடமை என்ன? ஒவ்வொரு குடும்பத்தை எடுத்து பார்ப்போம். தாயுடைய கடமை என்ன? தந்தையுடைய, பெற்றோர்களுடைய கடமை என்ன? அன்பார்ந்தவர்களே, ஒருவரை மதித்து நடப்பது, ஒருவரை மதித்து நடக்கின்ற பொழுது மற்றவருக்கு என்ன தேவை என்பதை நாம் சந்திக்க முடியும். ஒரு இடத்திலே மதிப்பு இருக்கின்றது என்றால் அந்த ஆட்களை நீங்கள் உண்மையிலேயே உங்களது நேரத்தை செலவழித்து அவர்களுடைய வாழ்க்கையிலே என்ன நடக்கின்றது என்பதை புரிந்து கொள்ளக்கூடிய தன்மை உங்களுக்கு உண்டு. புரிந்து கொண்டாலே
80% ப்ராப்ளம்ஸ் ஆர் சால்வ்டு. 80% ப்ராப்ளம் எல்லாத்திற்குமே ஒரு தீர்வு கிடைக்கும். புரிந்தால்தான் நாம் அதற்கேற்ற போல் நாம் நடக்க முடியும். இரண்டாவது, குழந்தைகளுடைய வாழ்க்கையிலே எப்பேற்பட்ட ஒரு தலைவரை அவர்கள் எதிர்பார்க்கின்றார்கள். ஒரு தலைவரை அவர்கள் எதிர்பார்க்கிறார் என்றால், தவறு செய்கின்ற பொழுது கண்டிக்கின்ற தலைவர்களை அவர்கள் எதிர்பார்க்கின்றார்கள். பெற்றோர்களாக உங்களையும் சரி, சமுதாயத்திலே தலைவர்களாக இருக்கிற எங்களையும் சரி, மேலுமாக நற்செய்தியை பறைசாற்றுகின்ற தலைவர்களாக இருந்தாலும் சரி, ஒவ்வொருடமிருந்து எதிர்பார்ப்பது இதுதான். நாம் கற்றுள்ள அந்த அனுபவத்திலிருந்து அவர்களுக்கு நாம் வழிகாட்டுதல் வேண்டும். அவ்வாறு வழிகாட்டுகின்ற பொழுது நிறைய பேர் நமது வழிகாட்டுதலை எடுத்துக்கொள்வதில்லை. இருந்தாலும் நாம் மனம் தளராமல், இயேசு கிறிஸ்து மனம் தளர்ந்தாரா உங்களை மீட்டெடுக்க, ஒருவரை மீட்டெடுக்க? இல்லையே. மனம் தளராமல் தனது சிலுவையை சுமந்து சென்று அவர் நமது மீட்புக்காக முன்முனைப்போடு அவர் உயிரையை தந்தார், இரத்தத்தை சிந்தினார். அதே போன்று நாமும் நமது நேரத்தை செலவழித்து பிறருக்கு உதவி செய்ய வேண்டும். நமது துன்பமாகத்தான் இருக்கும் பிறரை திருத்துவது என்பது. ஆனால் அவ்வாறு செய்கின்ற பொழுது நாம் நாளைய சமுதாயத்தை நாம் வளர்த்து எடுக்கின்றோம். நமக்கு நாமே ஒரு அடித்தளத்தை நாம் உறுதியாக அமைத்துக் கொள்கின்றோம். இதுதான் ஒரு நல்ல ஒரு தலைவருக்கு அழகு. இளைஞர்களாயிருக்கின்ற நாம், பிள்ளைகளாயிருக்கின்ற நாம் பெற்றோர்களுக்கு கீழ்ப்படிந்து நடக்க வேண்டும். இயேசு கிறிஸ்துவை போல ஒரு நல்ல ஆயன் அவருடைய தலைவருடைய கட்டளைகளை கடைபிடித்து நடக்கின்றார். இதுதான் ஒரு போருக்கு சென்றாலும் சரி, ஒரு அரசராக இருந்தாலும் சரி, போருக்கு செல்கின்ற பொழுது இதுதான் என்ற ஸ்ட்ராட்டஜி, அதைப்படிதான் நான் நடக்க வேண்டும் என்று அந்த ஸ்ட்ராட்டஜிக்கு ஏற்றவாறு செயல்படுகின்ற பொழுது வெற்றி அடைகின்றான். அதே போன்று நாம் கீழ்ப்படிதலை கற்றுக்கொண்டால் அன்பார்ந்தவர்களே, எதிலும் நாம் நன்மை அடைவோம், நல்லதை கற்றுக்கொள்வோம். கீழ்ப்படியாமல் பிறருக்கு எடுத்த சொல்லுக்கு மறுசொல் சொல்லுகின்ற பொழுது பெற்றோர்களுக்கும் பெரியோர்களுக்கும் நான் தான் பெரியவன் என்று அவர்கள் முன்பாக காட்டிக்கொண்டு நாம் எப்பொழுதுமே வளர முடியாது. நமது அறிவுத்திறனிலே தான் இருப்போம், சொந்த அறிவுத்திறனிலே தான் இருப்போம். எனவே பிறரிடமிருந்து கற்றுக்கொள்பவனுக்கு தாழ்ச்சி முக்கியம். வளர்கின்ற பிள்ளைகளுக்கு தாழ்ச்சி முக்கியம், கீழ்ப்படிதல் முக்கியம். Obedience is a must. Humility is a must for the one who wants to succeed, wants to grow in his life. அதைத்தான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தன்னுடைய வாழ்க்கையிலும் காட்டினார். அதே போன்று இயேசு கிறிஸ்துவையோ நல்ல ஒரு அரசரையோ நல்ல ஒரு தலைவரையோ தேடி அங்கே எங்கு செல்ல வேண்டாம். இயேசு கிறிஸ்து கூறுவது இந்த நற்செய்தியிலே, உங்கள் நடுவிலே நான் இருக்கின்றேன் என்று கூறுகின்றார். எங்கே ஏழை ஒருவன் இருக்கின்றானோ, எங்கே ஒரு கஷ்டப்பட்டவர் துன்பப்பட்டவர் இருக்கின்றானோ, அங்கே அவர்கள் நடுவிலே நான் இருக்கின்றேன். அங்கே உயிர்த்த ஆண்டவரே இயேசு கிறிஸ்துவை நாம் பார்ப்போம். ஏனென்றால் அவ்வாறு துன்பப்படுகின்ற, சோதனை உள்ள, கஷ்டப்பட்டுள்ள நண்பர்களை அவர் அந்த மந்தையாக விட்டு விடுவதில்லை. அதுவும் சிதறி போன ஆடுகள் தான், அதுவும் தொலைந்து துன்பப்படுகின்ற ஆடுகள் தான், அதுவும் நரிகளாலும் மற்ற பிற பிராணிகளாலும் துன்பப்படுகின்ற ஆடுகளை அவர் பேணி காக்கின்ற ஒரு நல்லாயனாக இருக்கின்றார். எனவே தனது சொந்த ஆயர்களை அனுப்பி, தனது சொந்த தலைவர்களை அனுப்பி அவர் நிச்சயமாக அவர்களுக்கு ஒரு நல்வழி காட்டுவார். எனவே நாம் தயாராக இருப்போம். அறிந்து கொள்ள, எந்த ஆடு துன்பப்படுகின்றது என்பதை அறிந்து கொள்ள ஆண்டவரை நாடினோம் என்றால் இப்பேற்பட்ட செயல்களில் ஈடுபடும். சிறப்பாக ஜெபம் செய்வது நல்லது, திருப்பலிக்கு வருவது நல்லது, திருவருட்சாதனங்களில் பங்கேற்பது நல்லது. அந்த பங்கேற்பதின் மூலமாக நமக்கு கிடைக்கக்கூடிய திறன்களையும் அறிவு திறன்களையும் ஆற்றல்களையும் கொண்டு பிறருக்கு உதவுகின்ற பொழுது நாம் நமது ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவை மகிமைப்படுத்துகின்றோம். நாம் நமது பெயரை விண்ணகத்திலே இடம்பெறச் செய்கின்றோம். எனவேதான் ஒரு மனிதன் ஒரு அரசராக ஆட்சி செய்கின்ற பொழுது 3 விஷயங்களை அவர்கள் பார்ப்பார்கள். நல்ல ஒரு அரசன் என்றால் அந்த நாட்டிலே அமைதி இருக்க வேண்டும், அந்த நாட்டிலே ஒற்றுமை இருக்க வேண்டும். ஒற்றுமை என்றால் அங்கு அன்பு தழைத்து ஓங்கும். அவ்வாறு அன்பு தழைத்து ஓங்குகின்ற பொழுது அவர் ஒரு நீதியான ஒரு அரசராக இருப்பார், நேர்மையான அரசராக இருப்பார். அங்கே வேற்றுமைக்கோ இடமிராது, மேலுமாக தவறுதல் நடப்பதற்கு இடமிராது. அப்பேற்பட்ட ஒரு தலைவரை நாமும் எதிர்நோக்கி தொடர்ந்து ஜெபிப்போம், ஏற்றுக்கொள்வோம். அதைத்தான் புனித சவேரியாரும் செய்தார். தனது வாழ்வின் மூலமாக எது நல்லதோ அதை தேர்ந்து கொண்டார். தனது ஆன்மாவை இழக்க அவர் விரும்பவில்லை. அவருடைய கையிலே அனைத்தும் இருந்தது. இந்த உலகத்தையே அவர் வெல்வதற்காக முயற்சி செய்தார். ஆனால் அவர் தேர்ந்தெடுத்ததோ தனது ஆன்மாவை நான் காப்பாற்ற வேண்டும், அதை இழந்து விட்டால் அதற்கு வேறு எந்த பொருளுமே இல்லை என்று சொல்லி அந்த ஆன்மாவை தேடி அவர் சென்றார். அழிந்து போன ஆன்மாக்களை தேடி சென்றார். அதை மீட்டு இறைவன் பால் கொண்டு வர அவர் முயற்சித்தார். இதே முயற்சி தொடர்ந்து நமது இல்லத்திலே நாம் செய்வோம், நமது சமுதாயத்திலே செய்வோம், நமது திரு அவையிலே செய்வோம். தொடர்ந்து முயற்சிப்போம். நாம் எப்பொழுதெல்லாம் தளர்கின்றோமோ அப்பொழுதெல்லாம் நம் நல்லாயன் இயேசு கிறிஸ்து நம்மை செம்மையான வழியிலே வழி நடத்துவார் என்ற நம்பிக்கையோடு தொடர்ந்து இந்த திருப்பலியிலே மன்றாடுவோம்.
அனைவரும் எழுந்து நிற்போம். விண்ணையும் மண்ணையும் படைத்தவரா கடவுள் ஒருவர் இருக்கின்றார். தந்தை மகன் தூய ஆவியராய் ஒன்றாய் வாழ்வோரை நம்புகிறேன். தூய ஆவியின் வல்லமையால் இறைமகன் நமக்காய் மனிதரானார். கன்னி மரியிடம் பிறந்தவராம் இயேசுவை உறுதியாய் நம்புகிறேன். லாத்துவின் ஆட்சியில் பாடுபட்டார். சிலுவையில் இருந்து அடக்கப்பட்டார். மூன்றாம் நாளில் உயிர்த்தெழுந்தார். இறப்பின் மீது வெற்றி கொண்டார். விண்ணகம் வாழும் தந்தையிடம் அரியணை கொண்டு இருக்கின்றார். உலகம் முடியும் காலத்திலே நடுவராய் திரும்பவும் வந்திடுவார். தூய ஆவியாரை நம்புகிறேன். பாரினில் அவர் துணை வேண்டுகிறேன். பாவ மன்னிப்பில் தூய்மை பெற்று பரிகார வாழ்வில் நிலைத்திடுவேன். திரு அவை உரைப்பதை நம்புகிறேன். புனிதர்கள் உறவை நம்புகிறேன். உடலின் உயிர்ப்பை நிலை வாழ்வை உறுதியுடனே நம்புகிறேன். ஆமென். நல்ல ஆயின் இயேசு நம்மை தேடி வருவது போல புனித சவேரியார் தொலைந்து போன ஆடுகளை தேடி கண்டடைந்தது போல நாமும் நல்ல ஆடுகளை தேடி கண்டடைந்து அவர்களையும் இறைவன் இயேசுவிடம் அழைத்து வர வேண்டி நமது விண்ணப்பத்தையும் பிற விண்ணப்பங்களையும் இறைவனிடம் சமர்ப்பிப்போம். விண்ணுக்கும் மண்ணுக்கும் அரசரே என் இறைவா, எங்கள் பரிசுத்த தந்தை, ஆயர்கள், குருக்கள், கன்னியர்கள் மற்றும் அருள் பணியாளர்கள் அனைவரும் நமது ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவைப் போல காணாமல் போன ஆடுகளை தேடிச் சென்று அவர்கள் மேல் அக்கறையும் அன்பும் காட்டி உறுதியான மனதுடனே அவர்களை அணுகி வழிகாட்டவும், தங்களின் மீட்பு பணியில் நேரிய பாதையில் நடக்கவும், அப்பாதையில் மக்களை வழி நடத்திடவும் வேண்டுமென இறைவா உம்மை மன்றாடுகிறோம். எல்லாம் வல்ல இறைவா, எங்கள் மன்றாட்டை கேட்டருளும். நல்ல மேய்ப்பரே எம் இறைவா, எங்கள் நாட்டை ஆட்சி செய்யும் சமூக அரசியல் தலைவர்களும் அரசு அதிகாரிகளும் நமது சமூகத்தில் நலிவுற்ற மற்றும் மிகவும் பின்தங்கிய நிலையில் உள்ளவர்களுக்கு உதவி செய்யவும், அவர்களுக்கான பல்வேறு திட்டங்களின் பலன்களை பாரபட்சமின்றி அவர்களுக்கு கொண்டு சேர்க்கவும், மேலும் மக்களின் நலனில் அக்கறை கொண்டு வளம் பெறும் வழிகளில் திட்டத்தை செயல்படுத்த தேவையான ஞானத்தை அவர்களுக்கு தர வேண்டி இறைவா உம்மை மன்றாடுகிறோம். எல்லாம் வல்ல இறைவா, எங்கள் மன்றாட்டை கேட்டருளும். நல்ல மேய்ப்பரே என் இறைவா, ஏழைகள் மற்றும் ஆதரவற்றவர்களை தேடிச் சென்று அவர்களுக்கு உதவுவதே உண்மையான கிறிஸ்தவ வாழ்க்கை என்பதை அனைத்து விசுவாசிகளும் உணர வேண்டுமென்று இறைவா உம்மை மன்றாடுகிறோம். எல்லாம் வல்ல இறைவா, எங்கள் மன்றாட்டை கேட்டருளும். அரசருக்கெல்லாம் அரசரான இறைவா, சமூகத்தில் ஒதுக்கப்பட்ட மற்றும் பின்தங்கியவர்களை தேடிச் சென்று அவர்களுக்கு நல்ல ஆயனாக உதவிகள் பல புரிந்து வரும் காரிதாஸ் கோவாவின் சமூக தூதுவர் அமைச்சகம், சமூக நீதி மற்றும் அமைதிக்கான கவுன்சில் மற்றும் சுற்றுச்சூழலுக்கான மறை மாவட்ட ஆணையம் ஆகியவை ஏராளமான கொடைகளால் ஆசீர்வதிக்கப்பட வேண்டும் என்று இறைவா உம்மை மன்றாடுகிறோம். எல்லாம் வல்ல இறைவா, எங்கள் மன்றாட்டை கேட்டருளும். நல்லாயனாக எங்களை வழி நடத்தி வரும் இறைவா,
இந்த சாதாரண ஜூபிலி 2025 திருச்சபையின் அனைத்து உறுப்பினர்களின் நம்பிக்கையை பலப்படுத்தட்டும். 2025ஆம் ஆண்டு நம்பிக்கையின் யாத்திரிகள் என்ற ஜூபிலி ஆண்டின் கருப்பொருளை மனதில் வைத்து இந்த அருள் நிறைந்த ஆண்டிற்கான தயாரிப்பு தொடர்ந்து ஒற்றுமையை உருவாக்கவும், பங்கேற்பை ஊக்குவிக்கவும் மற்றும் பணிக்கான நமது உறுதிப்பாட்டை ஆழப்படுத்தவும் வேண்டுமென்று இறைவா உம்மை மன்றாடுகிறோம். எல்லாம் வல்ல இறைவா, எங்கள் மன்றாட்டை கேட்டருளும். சிறிது நேரம் மௌனமாக இருந்து நம்முடைய ஒவ்வொருவருடைய தனிப்பட்ட தேவைகளுக்காக வேண்டுவோம். யாரெல்லாம் நம்மிடம் ஜெபிக்க வேண்டிக் கொண்டார்களோ கேட்டுக்கொண்டார்களோ அவர்களுடைய தேவைகளுக்காகவும், யாருக்கெல்லாம் நாம் ஜெபிக்கிறோம் என்று வாக்கு கொடுத்தோமோ அனைவருடைய தேவைகளுக்காகவும் புனித சவேரியர் வழியாக மன்றாடுவோம். அன்பு தந்தை இறைவா, சில விண்ணப்பங்களை நாங்கள் உம்மிடம் சமர்ப்பித்துள்ளோம். எங்கள் தேவைகள் அனைத்தையும் அறிந்து நீர் எவற்றை எங்களுக்கு அளிக்க விருப்பமோ அவற்றை எங்களுக்கு அளித்து எங்களை எந்நாளும் உமது அன்பிலும் அருளிலும் நிறைய செய்தருளும். எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகிறோம். ஆமென். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, நாம் ஒப்புக்கொடுக்கும் இத்திருப்பலி எல்லாம் உள்ள இறைவனுக்கு ஏற்றதாகும்படி ஜெபியுங்கள். ஆண்டவர் தம் திருப்பெயரின் புகழ்ச்சிக்காகவும் மாட்சிக்காகவும் நமது நன்மைக்காகவும் புனித திரு அவை அனைத்து நலனுக்காகவும் உமது கையிலிருந்து இப்பலியை ஏற்றுக்கொள்வாராக. ஆண்டவரே, உம்மோர் மனிதரை ஒப்புரவாக்கும் இப்பலி பொருளை நாங்கள் உமக்கு ஒப்புக் கொடுத்து உம்மை பணிவுடன் வேண்டுகின்றோம். ஒற்றுமை, அமைதி ஆகிய கொடைகளை மக்கள் இனத்தார் அனைவருக்கும் திருமகனை கொடுத்தருள்வாராக. என்றென்றும் வாழ்ந்து ஆட்சி செய்கின்ற அவர் வழியாக ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக. இதயங்களை மேலே எழுப்புங்கள். நம் இறைவனாகிய ஆண்டவருக்கு நன்றி கூறுவோம். ஆண்டவரே, தூயவரான தந்தையே, என்றும் உள்ள எல்லாம் உள்ள இறைவா, எந்நாளும் எவ்விடத்திலும் நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துவது மெய்யாகவே தகுதியும் நீதியுமாகும், எங்கள் கடமையும் மீட்புக்குரிய செயலுமாகும். நீர் உம்முடைய ஒரே பேரான திருமகன் எங்கள் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை
என்றென்றும் குருவாகவும் அனைத்துக்கும் அரசராகவும் அக்களிப்பின் தைலத்தால் அருள் பொழிவு செய்தீர். இவ்வாறு அமைதியை வழங்கும் மாசற்ற பழிப்பொருளாக சிலுவை பீடத்தில் தம்மையே அவர் ஒப்புக் கொடுத்து மனிதருக்கு மீட்பளிக்கும் அருள் அடையாளங்களை நிறுவினார். படைப்புகள் அனைத்தையும் தமது ஆட்சிக்கு உட்படுத்தி நிலையான அனைத்துலக ஆட்சியை அளவில்லா மாண்புடைய உமக்கு கையளித்தார். அது உண்மையும் வாழ்வும் ஓங்கும் ஆட்சி, புனிதமும் அருளும் நிறைந்த ஆட்சி, அன்பும் அமைதியும் நிலவும் ஆட்சியுமாகும். ஆகவே வானதூதர் முதன்மை வானதூதரோடும் அரியணையில் அமர்வோர் தலைமை தாங்குவோரோடும் வான்படைகளின் அணிகள் அனைத்தோடும் சேர்ந்து நாங்களும் உமது மாட்சியை புகழ்ந்து பாடி முடிவின்றி சொல்வதாவது: ஆண்டவரே, நீர் மெய்யாகவே தூயவர், தூய்மை அனைத்துக்கும் ஊற்று. ஆகவே உம்முடைய ஆவியை பொழிந்து இக்காணிக்கைகளை தூய்மைப்படுத்த உம்மை வேண்டுகின்றோம். இவ்வாறு எங்கள் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் உடலும் இரத்தமுமாக எங்களுக்கு இவை மாறுவனவாக. அவர் பாடுபட உளம் கனிந்து தம்மை கையளித்த போது அப்பத்தை எடுத்து நன்றி செலுத்தி அதை பிட்டு தம் சீடர்களுக்கு அளித்து கூறியதாவது: அனைவரும் இதிலிருந்து பெற்று உண்ணுங்கள், ஏனெனில் இது உங்களுக்காக கையளிக்கப்படும் என் உடல். அவ்வண்ணமே இரவு விருந்தை அருந்திய பின் கிண்ணத்தையும் எடுத்து மீண்டும் உமக்கு நன்றி கூறி தம் சீடர்களுக்கு அளித்து அவர் கூறியதாவது: அனைவரும் இதிலிருந்து பெற்று பருகுங்கள், ஏனெனில் இது புதிய நிலையான உடன்படிக்கைக்குரிய என் இரத்தத்தின் கிண்ணம். இது பாவ மன்னிப்புக்கென்று உங்களுக்காகவும் பலருக்காகவும் சிந்தப்படும். இதை என் நினைவாக செய்யுங்கள். நம்பிக்கையின் மறைபொருள். ஆகவே ஆண்டவரே, நாங்கள் கிறிஸ்துவின் இறப்பினையும் உயிர்ப்பினையும் நினைவு கூர்ந்து வாழ்வு தரும் அப்பத்தையும் மீட்பளிக்கும் கிண்ணத்தையும் உமக்கு ஒப்புக் கொடுக்கின்றோம். உம் திருமுன் நின்று உமக்கு ஊழியம் புரிய தகுந்தவர்களை எங்களை ஏற்றுக்கொண்டீர். எனவே உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். மேலும் கிறிஸ்துவின் உடலிலும் இரத்தத்திலும் பங்கு கொள்ளும் எங்களை தூய ஆவியார் ஒன்று சேர்க்க வேண்டுமென உம்மை தாழ்மையுடன் மன்றாடுகின்றோம். ஆண்டவரே, உலகெங்கும் பரவி இருக்கும் திரு அவையை நினைவு கூர்ந்தருளும். எங்கள் திருத்தந்தை பிரான்சிஸ், எங்கள் பேராயர் பிலிப் நெரிஃபெரா, எல்லா திருநிலையராகிய அனைவரோடும் உமது திரு அவை அன்பில் நிறைவு பெற செய்தருளும். மேலும் உயிர்த்தலும் எதிர்நோக்குடன் துயில் கொள்ளும் எங்கள் சகோதர சகோதரிகளையும் இறந்தோர் அனைவரையும் இரக்கத்துடன் நினைவு கூர்ந்து
உமது திருமுக ஒளியினுள் ஏற்றருளும். எங்கள் அனைவர் மீதும் இரக்கமாயிரும். கடவுளின் கன்னித்தாயான புனித மரியா, அவருடைய கணவரான புனித யோசேப்பு, புனித திருத்தூதர்கள், இவ்வுலகில் உமக்கு உகந்தவராய் இருந்தோர் ஆகிய புனிதர் அனைவருடனும் நாங்கள் நிறைவாழ்வில் பங்கு கொள்ளும் தகுதி பெற்று திருமகன் இயேசு கிறிஸ்து வழியாக உம்மோடு புகழ்ந்து ஏத்தும் வரம் அருள உம்மை மன்றாடுகின்றோம். இவர் வழியாக இவரோடு இவரில் எல்லாம் வல்ல இறைவனாகிய தந்தையே, தூய ஆவியாரின் ஒன்றிப்பில் எல்லா புகழும் மாட்சியும் என்றென்றும் உமக்கு உரியதே. மீட்பரின் கட்டளையால் கற்பிக்கப்பட்டு இறைபடிப்பினையால் பயிற்சி பெற்ற நாம் துணிந்து சொல்வோம். விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயது என போற்றப் பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்வோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதேயும், தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும். ஆண்டவரே, தீமை அனைத்திலிருந்தும் எங்களை விடுவித்து எங்கள் வாழ்நாளில் அமைதியை கனிவுடன் அருள உம்மை மன்றாடுகின்றோம். உமது இரக்கத்தின் உதவியால் நாங்கள் பாவத்திலிருந்து எப்போதும் விடுதலை பெற்று யாதொரு கலக்கமுமின்றி நலமாயிருப்போமாக. நாங்கள் எதிர்நோக்கி இருக்கும் பேரின்பத்துக்காகவும் எம் மீட்பராகிய இயேசு கிறிஸ்துவின் வருகைக்காகவும் காத்திருக்கின்றோம். ஏனெனில் ஆட்சியும் வல்லமையும் மாட்சியும் என்றென்றும் உமதே. ஆண்டவரே இயேசு கிறிஸ்துவே, அமைதியை உங்களுக்கு விட்டுச் செல்கின்றேன், என் அமைதியை உங்களுக்கு அளிக்கின்றேன் என்றும் அப்போது திருத்தூதர்களுக்கு மொழிந்தீரே. இங்கு கூடியுள்ள எங்கள் அனைவருக்கும் மொழிகின்றீர். எங்கள் பாவங்களை பாராமல் உமது திரு அவையின் நம்பிக்கையை கண்ணோக்கி உமது திருவுளத்துக்கு ஏற்ப அதற்கு அமைதியும் ஒற்றுமையும் அளித்தருள்வீராக. என்றென்றும் வாழ்ந்து ஆட்சி செய்கின்றவர் நீரே. ஆண்டவருடைய அன்பும் அமைதியும் எந்நாளும் உங்கள் அனைவரோடும் இருப்பதாக. உம் ஆன்மாவோடும் இருப்பதாக. இயேசு கிறிஸ்து தருகின்ற சமாதானத்தை நாம் ஒவ்வொருவருக்கொருவர் பகிர்ந்து கொள்வோம். இதோ இறைவனின் செம்மறி, இதோ உலகின் பாவங்களை போக்குகின்றவர். இந்த செம்மறியின் திருவிருந்துக்கு அழைக்கப்பெற்ற நாம் ஒவ்வொருவரும் பேறு பெற்றோர். ஆண்டவரே, தேவரீர் என் உள்ளத்தில் எழுந்தருளி வர நான் தகுதியற்றவள். ஆனால் ஒரு வார்த்தை மட்டும் சொல்லியருளும், எனது ஆன்மா நலமடையும். உருவாழும் தெய்வம் உணவாக வந்தார்.
அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இன்றைய தினம் நாம் இந்த புனித சவேரியாரின் நவநாள் திருப்பலியில் பங்கெடுத்துள்ள நம் அனைவருக்கும் கடவுள் புனித சவேரியார் வழியாக நிறைவாக ஆசிரியும் அன்பையும் அருளையும் வழங்குவாராக. இந்த திருப்பலியை நாம் சிறந்த முறையில் ஒப்புக்கொடுத்ததற்கு முதலாக கடவுளுக்கு நன்றி கூறுவோம். நம் தமிழ் மக்கள் அனைவரையும் ஒன்றாக கூட்டி இந்த நல்ல நாளில் இந்த திருப்பலியை ஒப்புக்கொடுக்க உதவியதற்காக கடவுளுக்கு நன்றி. மேலும் இந்த திருப்பலியை தமிழ் திருப்பலியை ஒப்புக்கொடுக்க நமக்கு பர்மிஷன் கொடுத்து அனைத்து உதவிகளையும் செய்த ரெக்டர் ஃபாதர் பேட்ரிசியோ அவர்களுக்கு நன்றியும் வாழ்த்துக்களும். மேலும் இந்த திருப்பலியில் மறையுரையாற்றி நமக்கு இந்த கடவுளின் வார்த்தையை பகிர்ந்து கொண்ட ஃபாதர் அருள் செல்வன் அவர்களுக்கு மிக்க நன்றி. தேங்க்யூ ஃபாதர். மேலும் இங்கு கூடியுள்ள அனைத்து குருக்களுக்கும் டீக்கன் அவர்களுக்கும் மிக்க நன்றி. மேலும் இந்த திருப்பலியை சிறந்த முறையில் ஒப்புக்கொடுக்க உதவிய நமது பாடல் குழு சிஸ்டர்கள் அனைவருக்கும் மிக்க நன்றி. உங்களது பாடல்கள் எங்களை மிகவும் நல்ல முறையில் ஜெபிக்க உதவியது. தேங்க்யூ வெரி மச் சிஸ்டர்ஸ். மேலும் இந்த சிஸ்டர்களை எங்களை இங்கே அனுப்பி நமக்கு இந்த திருப்பலியில் பங்கெடுக்க உதவிய சிஸ்டர் பால்சி அவர்களுக்கும் மிக்க நன்றி. எங்களது நன்றிகளை அவர்களுக்கு தெரிவிக்கவும். மேலும் இந்த திருப்பலியை ஒப்புக்கொடுக்க பலரும் பல விதங்களில் உதவி இருக்கிறார்கள். அவர்கள் அனைவருக்கும் மிக்க நன்றி. இங்கு கூடியுள்ள அனைவருக்கும் மிக்க நன்றி. நாம் ஒன்றாக கூடி இந்த திருப்பலியை நாம் ஒரு சிறந்த முறையில் ஒப்புக்கொடுத்து இந்த திருப்பலியில் பங்கெடுத்த அனைவருக்கும் நன்றி. கடவுள் நாம் அனைவரையும் புனித சவேரியார் வழியாக நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. ஒரு சிறிய அறிவிப்பு. வருகின்ற டிசம்பர் 8ஆம் தேதி வெள்ளிக்கிழமை மாலை 6 மணிக்கு வாஸ்கோவில் உள்ள மாங்கூர் சிற்றாலயத்தில் மாதா டிவி குழுமத்தினரின் தந்தையர்கள் ஃபாதர் இம்மானுவேல் கோபி அவர்களுடன் இணைந்து திருப்பலி ஒப்புக் கொடுக்க இருக்கிறார்கள். அந்த திருப்பலி மாதா டிவியில் டிசம்பர் மாதம் 31ஆம் தேதி ஒளிபரப்பப்படும். அதை இங்கு கோவாவில் ரெக்கார்ட் செய்து அதை டிசம்பர் 31ஆம் தேதி டிவியில் காண்பிப்பார்கள். இது வருகின்ற டிசம்பர் 8ஆம் தேதி மாலை 6 மணிக்கு வாஸ்கோவில் மாங்கூர் சிற்றாலயத்தில் இந்த திருப்பலி நடைபெறும். அனைத்து கோவாவால் கத்தோலிக்க தமிழ் மக்களும் வந்து கலந்து கொண்டு இறைவனின் ஆசி பெற்று செல்ல அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். மேலும் இந்த திருப்பலி முடிந்து சிறு உணவு தமிழ் மக்களுக்காக உள்ளது. அதில் பங்கு கொள்ளுமாறு உங்களை அன்புடன் அழைக்கிறோம். கடவுள் நம் அனைவரையும் புனித சவேரியார் வழியாக நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. அனைவரும் எழுந்து நிற்போம். மன்றாடுவோமாக. அனைவருக்கும் வாழ்வளிக்கும் இறைவா, சாகா வரம் தரும் உணவை நாங்கள் உட்கொண்டுள்ளோம். கிறிஸ்து அனைத்திற்கும் அரசர் என்றும் எங்கள் ஆண்டவர் என்றும் ஏற்று பெருமை கொள்ளும் நாங்கள் அவருடைய அரசு இவ்வுலகில் மலர ஒற்றுமையுடன் உழைக்கவும் விண்ணரசில் அவரோடு என்றென்று மகிழ்ந்திருக்கவும் அருள் வீராக. எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகிறோம். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக. எல்லாம் வல்ல இறைவன் தந்தை மகன் தூயாவி நம் அனைவரையும் ஆசீர்வதிப்பாராக. சென்று வாருங்கள், திருப்பலி நிறைவேறிற்று.